நோக்கியா சவுண்டு. மெசேஜ் ரிங்டோன். அட்வர்டைஸ்மெண்ட். லிஃப்ட் சவுண்டா? காலிங் பில்லா? வோடாஃபோன் சவுண்ட். கரெக்ட். டெய்லி மாட்டேன் தெரியலையே. ஓகே. சிஸ்டம்ல லாக் பண்றது. இது வந்து விண்டோ மீடியா. விண்டோஸோட எரர் சவுண்ட். பாப்ப போறோம்ல, எரர் பாப்ப போறோம். எரர் சவுண்டா? இது என்ன விசில் அடிச்சாங்க, கொலுசு சவுண்டு கேட்டுச்சு. கோக்கமில்லன்ல ஏதோ பாட்டு. அர்ஜுனோட வில்லு அந்த பாட்டோட ஓப்பனிங். இப்போ விசில் நிறைய இடத்துல ஊதுறானுங்க, குப்பை வண்டிக்காரனும் ஊதுறான். நான் சொல்ல இது அம்மா குப்பை தங்கம்மா அந்த பாட்டு தானே? தமிழ்நாடு அரசு. அதான் எங்க நம்ம கார்பரேஷன் வண்டி சவுண்டுங்க. அவுட்லுக். இது வந்து ஜிபேல காசு ஏதோ வந்துச்சுன்னா, ஜிபேல காசு ஏதோ வந்துச்சுன்னா மொபைல் நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் மாதிரி தான் இருக்கு. இந்த சவுண்ட் நான் கேட்டிருக்கேனே. இல்லை இது கேட்டதே இல்லை நான். ஸ்கைப்போட சவுண்டு. ஸ்கைப். இது வந்து வாட்ஸ்அப்ல சென்ட் ஆச்சுன்னா சவுண்ட் வரும் பார். லோ பேட்டரி. இது வந்துட்டு வாட்ஸ்அப்ல வர அந்த சாட் கான்வர்சேஷன் டோனு. இது சிஸ்டம்ல வரும். ஷட் டவுன் ஆகும்போது சவுண்டா இல்லை லாக் ஆகும்போது வர்றதா? இதெல்லாம் தெரியாம ஃபீல்டுக்குள்ள இருக்க முடியுமா? விண்டோஸோடைய ஃபோல்டர் 2 ஃபோல்டர். நியூ மெயிலா? அடிக்கடி வரும்டா. நம்ம அந்த இது போட்டு லாக் பின்னு போட்டு எடுப்போம்ல, பென்ட்ரைவ் எடுக்கும்போது வர்ற சவுண்டு, பென்ட்ரைவ் போடும்போது வர்ற சவுண்டு. கன்றாவி. கனெக்ட் பண்ணா வரும்ல. சரி ஓகே. ஓகே கரெக்ட். நான் சொல்லியிருக்க மாட்டேன். வைப்பர். அந்த இது திறக்கிறது தானே. இந்த ஃப்ளஷ் டேங்க் சவுண்ட் மாதிரி இருக்குது. பிரிண்டருடைய சவுண்டு. இது வைப்பர். கார் வைப்பரா? கார் சம்பந்தமான தான் வைப்பர் கிடையாது. விண்டோ. எலக்ட்ரிக் விண்டோ. என்னவோ சவுண்ட் ஆச்சு இது. கிளாஸை மேலே ஏற்றும் போது வர்ற சவுண்டு. எலக்ட்ரானிக் கிளாஸ் மேலே ஏற்றும் போது வர்ற சவுண்ட். கரெக்ட். மெசேஜ் சென்ட் பண்ணா, மெயில் சென்ட் பண்ணா நிற்குது தெரியல. ஏதோ ஒரு விண்டோஸ் சம்மந்தமான ஒரு நோட்டிஃபிகேஷன் சவுண்டு. இது ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்டானா வருதா? இது வந்து காசு போயிடுச்சுன்னா வர சவுண்டு. ஜிபேல. ஆமாயா, கூகுள் பே டெய்லி யூஸ் பண்ணுறோம். என்னடா அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு சவுண்டு. செவிலே அடிக்கிறாங்க யாரோ. அது இல்லையா? கொசு பேட்டு. கொசு அடிக்கிற சத்தமா? லைட்டர். வாட்ஸ்அப் ஃபோன் ஏதோ ஒரு ஹைக்கில் வரும் தானே, இந்த ஹைக்கில் வர நோட்டிஃபிகேஷன் சவுண்டு. ஃபோன்பே, பேடிஎம், இந்த ஆப். மெசஞ்சருடைய டோன் இது. மெசஞ்சர் சவுண்டு. சிஸ்டம் லாக் அவுட். ஷட் டவுன். லாகின். ஓகே. எந்த ஓஎஸ் ஓட லாகின்? ஐயோ அசிங்கப்படுத்தாங்க. எக்ஸ்பியா? விண்டோஸ் ஆன் ஆகுது. விண்டோஸ் எந்த வெர்ஷன்? விண்டோஸ் வந்து எக்ஸ்பி இல்லை, அதாவது விண்டோஸ் கண்டிப்பாக 10, 11, 12 கிடையாது. விண்டோஸ் எக்ஸ்பி ஆர் அந்த வெர்ஷனில் ஏதாவது வர்றதா இருக்கு. விண்டோ மீடியா பிளேயர். விண்டோஸ் 8, விண்டோஸ் 7, 8, 10, விஸ்டா, ஹெச்பி. விண்டோ இப்போ இருக்கிறதா? விண்டோ 7, விண்டோ எக்ஸ்பி.